கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் நாம் தியானிக்கப் போகிற 2 வார்த்தைகள் என்னவென்றால், மனுஷருடைய சத்தம் நிலை நிற்குமா, கர்த்தருடைய சத்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிலை நிற்குமா என்று. நம்ம எல்லாருக்கும் எலியா இந்த தீர்க்கதரிசியை பற்றி நன்றாக தெரியும். அநேக அற்புதங்களை அதிசயங்களை செய்தவர். பாகால் தீர்க்கதரிசிகளை கீசோன் ஆற்றங்கரையில் வெட்டி போட்டவர். அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்தவர் ஒரு ஏசபேல் என்கிற ஒரு ராஜஸ்திரியின் வார்த்தைக்கு பயந்து, அதாவது இந்த பாகால் தீர்க்கதரிசிகளை வெட்டினது நிமித்தம், நாளைய தினம் இதே நாளில் உன்னை நான் வெட்டி போடுவேன் என்று சொன்னது நிமித்தமாக அவர் மிகவும் பயந்து அந்த எல்லையை விட்டு ஓடுகிறார். ஆனால் கர்த்தர் அவருக்கு சொன்ன வாக்குத்தத்த வசனம், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். இது எலியாவை பற்றிய கர்த்தருடைய வார்த்தை. இயேசுவினுடைய குறித்து கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், அவள் நாபோத்துடைய திராட்சை தோட்டத்தை ஏமாற்றி அபகரித்து அவனை கொலை செய்தது நிமித்தமாக கர்த்தர் எலியா மூலமாக பேசின ஒரு வார்த்தை, இஸ்ரவேலின் மதில் அருகே இயேசுவினுடைய மாம்சத்தை நாய்கள் தின்னும். இதுதான் கர்த்தர் எலியாவின் மூலமாக சொல்லிய அந்த வார்த்தை. இறுதியாக என்ன நடந்தது என்று பார்த்தால், 2 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரத்தில் கரெக்டாக ஆண்டவர் என்ன ஏசபேலை குறித்து சொன்னாரோ அதே இடத்துல அந்த இஸ்ரவேலின் மதில் அருகே அவளுடைய சரீரத்தில் உள்ள ஒரு சில மண்டையோடுகள், கால்கள், உள்ளங்கைகளை தவிர மற்ற எல்லா உறுப்புகளும் இல்லாதபடிக்கு அவைகள் எல்லாம் நாய்களால் சாப்பிடப்பட்டது. அவளை அடக்கம் பண்ணுவது கூட அவளிடத்தில் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கர்த்தருடைய வார்த்தை ஏசபேலுடைய வாழ்க்கையில் நிறைவேறினது. எலியாவை குறித்ததான வார்த்தை, அவர் சாகாமலேயே அவருடைய ஆண்டவர் என்ன செய்யப்பட்டார், அவரை எடுத்துக்கொண்டார். ஆகையால் நாம் தியானிக்கும் பொழுது, அதாவது நாம் இந்த உலக பிரகாரமாக இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நாமும் மனிதருடைய சத்தத்தை கேட்டு பயப்படுகிறோம், கலங்குகிறோம். ஆண்டவர் என்ன சொல்கிறார், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே என்று. ஆகையால் நாமும் எலியாவை போல பயந்து கொண்டு வாழாதபடிக்கு, பயந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். ஏசபேல் போல தைரியமாக இருக்கிற துன்மார்க்கர்கள் உண்டு. ஆனாலும் அவருடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வார்த்தை தான் மாத்திரம் என்ன செய்யப்பட்டது, நிறைவேறப்பட்டது. ஆகையால் நாமும் கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் நாம் செவி கொடுத்தால் நிச்சயமாக நாமும் எந்த விதமான கலக்கம் இல்லாமல் மகிழ்ச்சியாக இந்த உலகத்தில் நாம் ஜீவனம் பண்ணலாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.